ஹலோ எவ்ரிவன். இந்த வீடியோ யாரெல்லாம் கவர்மெண்ட் லேப்டாப் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்காக மட்டும்தான். மற்றவங்கெல்லாம் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடலாம். கவர்மெண்ட் லேப்டாப் வாங்கினதுக்கப்புறமா அதோட வாரண்டிக்காக சரியாக ரிஜிஸ்டர் பண்ணலன்னா அதோட வாரண்டி கிளைம் பண்ண முடியாது. இது நிறைய பேருக்கு தெரியலை. ஸோ இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எல்லோரும் லேப்டாப்பில் ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதில் இந்த லிங்க் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துட்றேன். இதில் பார்த்தீங்கன்னா மேலே மாணவர் இல்லைனா ஸ்டூடெண்ட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா அதில் உங்களோட QMIS நம்பர் மட்டும் கொடுத்துட்டு கீழே அதோடு சேர்த்து பாஸ்வேர்டும் கொடுக்கணும். பாஸ்வேர்ட்னால் என்ன நீங்கள் யோசிக்கலாம். இதில் பாஸ்வேர்டு வேறு ஒன்றும் இல்லை, உங்களோட ஃபோன் நம்பரோட லாஸ்ட்டு 4 டிஜிட் அதோடு சேர்த்து உங்களோட பிறந்தவர் இதை மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு பாஸ்வேர்டு ஜென்ரேட் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்க மாதிரி 2333 இந்த மாதிரி ஃபோன் நம்பரோட கடைசி 4 டிஜிட் இருந்துச்சுன்னா அதோடு சேர்த்து உங்களோட DOB இயர் இது ரெண்டையும் என்டர் பண்ணதுக்கப்புறமா கீழே இருக்க கேப்சாவை என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு உள்ள வரும். அதில் டெலிவரி ஆர் அக்னாலஜ்மெண்ட் அப்படின்ற மாதிரி வந்திருக்கும். அதில் போய் கீழே இருக்கிற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் ப்ராடக்ட் சீரியல் நம்பர் இதில் நீங்கள் 2 விஷயம் என்டர் பண்ணாலும் ஓகே தான். ஒன்று உங்களோட ப்ராடக்ட் சீரியல் நம்பர் எங்கேருந்து எடுக்கணும்னா ஒன்று உங்கள் பாக்ஸ் இல்லைன்னா உங்களோட பாக்ஸில் இருக்க பேப்பர்ஸில் கொடுத்துருப்பாங்க, ஆர் உங்களோட லேப்டாப்புக்கு பின்னாடி கூட பார்க்கலாம் இந்த நம்பரை. அப்படியும் இல்லைனா உங்களோட சீரியல் நம்பர்னு சொல்லிட்டு உங்களோட பாக்ஸில் கொடுத்துருக்க அந்த சீரியல் நம்பர் என்டர் பண்ணிட்டு ப்ராடக்ட் ரிசீவ்டு அப்படின்ற பட்டன் நமக்குனா போதும், ரிஜிஸ்டர் ஆகிரும். கீழே இந்த சப்மிட் பட்டன் கொடுத்ததுக்கப்புறமா மேலே உங்களுக்கு இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்ன்ற மெசேஜ் வரும். இதிலிருந்து ரிஜிஸ்டர் ஆகிடுச்சின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது குவரிஸ் இருந்தால் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ரெஜிஸ்டர் பண்ணாத உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள். அப்புறமா இந்த வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.